இந்த ஆங்கிள் எடுமா வீடியோ எடுக்கும் ஸ்டார்டிங்கில் கை எப்படி இருக்கு பார்த்தீங்களா அவ்வளோதான் ஒன்றும் பண்ணல பிடிங்க பின்னால் போயிட்டு 2 கையை பிடிங்க பாட்டிமா எந்த ஊர் நீங்கள் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க யார் வீடு எங்கே இருக்கீங்க என்னம்மா அவ்வளோதான் நல்லா ஆயிடுச்சு பாருங்க இப்போ வலிக்கிறா பாருங்க என்ன பார்க்கணும் இப்போ எப்படி இருக்கு பாருங்க நேரம் இருக்கா ஒன்றும் இல்லை அவ்வளோதான் அவ்வளோ சவுண்ட் வந்துச்சா சவுண்ட் வந்துச்சாமா அவ்வளோதான் இப்படி அவ்வளோ இப்போ பாருங்க ஸ்ட்ரைட்டாக இருக்கு பாருங்க அவ்வளோதான் ஒன்றும் இல்லைம்மா இப்படி அவ்வளோ இப்போ ஜில்லுன்னு இருக்கு பாருங்க ஜில்லுன்னு இருக்கா நேரம் வந்துச்சா ஆண்டி பேசுமா என்கிட்ட பேசிட்டே இருக்கணும் எத்தனை பசங்க உங்களுக்கு அடுத்த வாரம் வந்தீங்கன்னா நாட்டு கவர்மெண்ட் எடுத்துக்கோங்க லூஸாக விட்டீங்கன்னா திருப்பி அங்கேயே உட்காந்துருவாங்க இழுத்து பிடிங்க இது செகண்ட் இருக்கா இல்லைம்மா நீங்கள் அது யாரு அமீன் எந்த வீடு இந்த கை எடுக்கிறீங்க இந்த கையில ரொம்ப வலி வந்தால் மட்டும் இதை விட்டு ரொம்ப வந்தால் மட்டும் கையை மடிங்க இப்படி வச்சு இந்த கை மூஞ்சி பாருங்க இந்த கை இப்படி இருக்கல தவிர இப்படி வச்சிட்டாங்கன்னா அது உடஞ்சி இப்படியே செட் ஆகிடும் கை என்ன பாருங்க